ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நாம் சிங்கப்பூரில் இருக்க விவோ சிட்டிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். விவோ சிட்டியில் டாய்ரஸ்ங்கிற ஒரு கடை இருக்குது. அங்கே என் அப்பா அம்மா என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அம்மா பேட்மேன் ஆமாம், சூப்பராக இருக்குல்ல? ஆமாம். உனக்கு தெரியுமா பேட்மேன்? ஆமாம், நான் மூவிஸில் பார்த்துருக்கேன்ம்மா. சரி வாங்க உள்ளே போயிட்டு எல்லா டாய்ஸும் பார்க்கலாம். அம்மா, அதுதான் ஃபபிள்ஸ் வந்து பபிள்ஸ்லாம் உருவாக்கும்மா. அந்த பபிள்ஸ்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். உனக்கு எப்படிடா தெரியும் இதெல்லாம் நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன். இப்போ வேறு வேலையே இல்லை, உட்காந்து யூடியூப்பில் இதெல்லாம் தான் பார்த்துருக்கேன். சரி, வேறு பாட்டு போகலாம். அம்மா, சூப்பர்மேன் டாய்ஸ். ஆமாம். வாவ், நல்ல பெரிய ஷாப்பாக இருக்கும் போல இருக்கு. ஆமாம், கூட்டமாக வந்துட்டு இருக்காங்கல்ல. இது வந்து டூரிஸ்ட் பிளேஸ், அதனால நிறைய கூட்டம் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் சண்டே வேறு வந்திருக்கோம்ல. அப்போ சண்டே எல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குமா? ஆமாம். பைக்கெலாம் லெகோலே செஞ்சுருக்காங்க. ஆமாம், ஆனால் உட்காந்தா இதுவும் லெகோலே செஞ்ச மாதிரி இருக்குல்ல இந்த சிங்கமும். ஆமாம், இதையும் நாம் வந்து ஒரு இடத்துல பார்க்கலாம்ல. ஆமாம், இந்த வந்து மெல்லையனில் பார்க்கலாம். அம்மா, இங்கே வா, பாரு, பலூன்லாம் இருக்கு. இங்கே பாரு, லெகோ வச்சு ஏதோ விளையாண்டுட்டு இருக்காங்க. லெகோ வச்சு பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாவ், நானும் ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ண போகிறேன். பண்ணுங்க. இந்த லெகோ பில்டிங் பிளாக்ஸ் வச்சுட்டு கிட்டத்தட்ட 1 hour ஆகுது ஹரிதா வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. இது ஒரு 2-3 இடத்துல இந்த மாதிரி லெகோ டாய்ஸ் வச்சுருந்தாங்க. போகிறவங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரீ தான், நம்ம ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம், ஏதாவது பில்ட் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ கிட்ஸை கூட்டிகிட்டு வரும்போது அவங்களோட மேக்ஸிமம் டைம் இதுலேயே செலவாயிடும். ஆமாம், எனக்கு லெகோ வச்சு பில்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் லெகோ வச்சு பில்ட் பண்ணுறேன். ஓகேடா. சரி வாங்க, வேறு பக்கம் போய் டாய்ஸ்லாம் பார்க்கலாம். நிறைய இருக்குல்ல. இங்கே எவ்வளோ நேரம் நின்றுட்டுருக்கிறது? அம்மா ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம்மா, பில்ட் பண்ணிட்டு வரேன். ஒரு வழியாக அங்கேருந்து நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி, மற்ற டாய்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு. இங்கே நான் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே லெகோ வச்சு பில்ட் பண்ணதான் காய்ஸ். ஸோ இங்கே லெகோ வச்சு நிறையெல்லாம் பில்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க காய்ஸ், பைக்கே லெகோவை வச்சு தான் செஞ்சுருக்காங்க. எனக்கு இதில் ஓட்டணும். இது ஓட்டுறதுக்கு இல்லை, சும்மா தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, வாவ். அடுத்தது நம்ம என்னோட ஃபேவரட் பார்பி செக்ஷன் இருக்குது காய்ஸ். பார்பி டால்ஸ் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்குது தங்கம். ஆனால் எனக்கு பார்பி பார்க்கணுமே. ஜஸ்ட் பார்க்கலாம், என்னென்ன பொம்மை இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே. வாவ், இவ்வளோ பொம்மை இருக்கா பார்பிஸில்? நிறைய வச்சுருக்காங்கம்மா. ஆமாம். இது ஃபுல்லாகவே பார்பிஸ் தான் போல இருக்கு. ஆமாம்மா, எனக்கு தெரிஞ்சு இது ஃபுல்லாகவே பார்பி தான். இதெல்லாம் வேறன்னு நினைக்கிறேன். இல்லைம்மா, இதுவும் பார்பிஸ் தான் நினைக்கிறேன். இல்லை, இது பார்பிஸ் கிடையாது, இதெல்லாம் வேறு டாய்ஸு. எஸ்மா, இதெல்லாம் வேறு டாய்ஸ் தான். இது வந்து ஹலோ கிட்டி செக்ஷன். ஹலோ கிட்டிஸா? எனக்கு ஹலோ கிட்டிஸ்னாலும் ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட ஆல்ரெடி ஹலோ கிட்டிஸும் இருக்கே. ஆனால் 2 பொம்மை தானே இருக்கு. இங்கே வாங்க, டிஸ்னி பிரின்சஸ். என்னோட டிஸ்னி பிரின்சஸ் ஃபேவரட். இதுக்கு பின்னாடி பாருங்க, டிஸ்னியோட நிறைய பொம்மைங்க இருக்கு. வாங்க பின்னாடி போய் பார்க்கலாம். ஆமாம்மா, வாவ், நிறைய டிஸ்னி பொம்மைங்க இருக்கு.
மா ஐ லவ் யூ ஸோ மச்மா. நீங்கள் கூட்டிகிட்டு வந்ததுக்கு ஐ லவ் யூ லவ் யூ லவ் யூ. ஓகே ஓகேடா செல்லக்குட்டி. ஓகே, நீங்கள் போய் இதில் என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இங்கே மர்மேட், அந்த மர்மேட் பொம்மையும் இருக்கா? எஸ், அந்த மர்மேட் பொம்மையும் இருக்குது. ஓகே, இதில் பார்க்கலாம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. இங்கே பாருங்கள், உங்கள்கிட்ட ஆல்ரெடி என்ன இருக்குது டிஸ்னியில்? எல்சா, ஆனா, ஆலஃப். இது என்ன பொம்மை ரீதா? இது ஆனாம்மா. ஓ, இதுதான் ஆனாவா? நம்மக்கிட்ட வச்சுருக்கல வேறு ட்ரெஸ் போட்டிருக்குல்ல? அம்மா அதுவும் ஒரே ட்ரெஸ் தான்ம்மா. இது எல்சா தானே இது? எஸ். ஓகேம்மா, நான் இப்போ பார்த்துட்டேன். எனக்கு அந்த மர்மேட் பொம்மை தான் வேணும். மர்மைடா எங்கே இருக்குது? அங்கே தான் இருக்குது. நான் இப்போ போய் எடுத்துகிட்டு வரேன். ஓகே சரி, மற்ற பொம்மைங்களும் பாருங்கள் நிறைய இருக்குல்ல. அதுக்கப்புறம் சொல்லுங்கள் எது வேணும்னு. ஒரு கிளான்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருங்க. இல்லை, நான் பார்த்துட்டேன். எனக்கு மர்மேட் தான் வேணும். ஓகே, டிஸ்னியில் ஒரே ஒரு பொம்மை தான், மறுபடியும் வேறு எதுவும் கேட்கக்கூடாது. எடுத்துட்டிங்களா? எடுத்துட்டேம்மா. இது என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். இது ஹல்க். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே. மா, நிஞ்ச டர்ட்டில்ஸ். எனக்கு அங்கே போகணும். வாம்மா, அங்கே போகலாம். போகலாம். அதான் இங்கே ஏதோ டைனோசர் மாதிரி இருக்குது, பார்த்துட்டு போகலாம். பார்த்துட்டோம்மா. இப்போ போகலாமா நிஞ்ச டர்ட்டில்ஸ்க்கு? டைனோசர் எங்கே பார்த்தீங்க? இன்னும் பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், மேலே தான் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தாச்சுல. வாம்மா போகலாண்ட நிஞ்ச டர்ட்டில்ஸ்க்கு. வாம்மா. போகலாம். ஏன் நிஞ்சா டர்ட்டில்ஸ் அவ்வளோ பிடிக்கும் பாப்பாக்கு? ஏன்னா அதுங்க டர்ட்டில்ஸ், அதுவும் நடக்கிற டர்ட்டில்ஸ், பேசுகிற டர்ட்டில்ஸ். எப்படி தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு? முந்தா நேரத்துக்கு தானே பார்த்தோம். மறந்து போச்சா என்ன? ஓ, ஞாபகம் இருக்கா? ஆமாம். ஓகே, அதுக்கிட்ட ஃபோட்டோஸ் கூட எடுத்துக்கலாம் போல். ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் நெல். ஓகே சரி, ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. அந்த பக்கம் போகலாமா? ஓகேம்மா, போகலாம். ஓகே. அம்மா, இது யாருமா? எது? அது அந்த வெள்ளை. இது வந்து ஸ்டார் வார்ஸில் வரும், ஆனால் பேர் எனக்கு தெரியலையே. காய்ஸ், உங்களுக்கு இதோட பேர் தெரிஞ்சா மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. ஏய், என் ஃபேவரட் பாவ் பெட்ரோல் இருக்கீங்க. ஏய், அது உன்னோட ஃபேவரட்டா என்னோட ஃபேவரட்டுமா? எல்லாருக்கும் தான் ஃபேவரட். ஓகே. உங்ககிட்ட என்னென்ன பாவ் பெட்ரோல் டாய்ஸ் இருக்கு? என்கிட்ட ஸ்கை அப்புறம் சேஸ் தான் இருக்கு. 2 இருக்கே, பரவாயில்ல. இப்போ வேணா ரபல் கிடைச்சா வாங்கலாமா? ஓகே. மா பாருமா, அதோட வெஹிக்கல்ஸ்லாம் இருக்கு. ஆமாம், இது ஃப்ளஷ் டாய்ஸு. இதுதான் உங்கள்கிட்ட இருக்கே. எஸ் மாமாம்மா, அந்த வெஹிக்கல்ஸ் வாங்கலாமா? பார்க்கலாம். இங்கே பேர் ஏதோ செட்டாக இருக்கு. மா, அது வந்து அந்த டாக்ஸோட அந்த வில்லன் கேட்ஸ். இதெல்லாம் வில்லனா? குட்டியாக இருக்கிறதுலாம்? ஆமாம். ஓ, இதுவா? இதுதான் சொல்கிறேன், அந்த ட்ரக்கு. ஆமாம். அதெல்லாம் வேணாம் பாப்பா. ஓகே, இது எடுத்துக்கலாம். ஓகே. இது வாங்கலாமா? இது வாங்கலாம். ஓகே, கண்டிப்பாக வாங்கலாம். மை ஃபேவரட் ரெபல். மைன் டூ. ஓகே சரி, அவ்வளோதான். இது பில் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். வேறு எதுவும் பார்க்கல. ஓகேவா? ஓகே. ஹாய் காய்ஸ், நம்மளோட சேர்ந்து நீங்களும் நிறைய டாய்ஸ் பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை.